வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, ஒரு ப்ளைன் குஸ்கா ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதத்தில் பிரியாணி சாப்பிட முடியாது நம்மளால். அதனால் இந்த ப்ளைன் குஸ்கா சாப்பிட்டாவது நம்மளோட மனசை தேற்றிக்கலாம். இந்த ரெசிப்பியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை சூடு பண்ணிவிட்டு, குக்கர் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக சூடானதும் இது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் விருப்பமாக இருக்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது கூடவே ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஸ்டார் அனீஸ், கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த ஆயிலில் ஆட் பண்ணிடலாம். இது எல்லாம் லைட்டாக பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு 2 பச்சை மிளகாயை கீரி ஆட் பண்ணிவிட்டு இப்போது இதை ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். அதனால் ஒரு 2லிருந்து 3 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிக்கிட்டே இருக்கலாம். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகளை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து செடி வச்சுருக்கிறதால இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பறித்து போட்டிருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக போடும்போது அதோட வாசனை செம்ம சூப்பராக இருக்கும். இது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி தலையை வந்து சேர்த்துட்டு இதை ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் இந்த மாதிரி. ஸோ இந்த இலைகள் எல்லாமே வந்து அந்த எண்ணெயில் வதங்கும்போது அந்த அரோமா வந்து நம்மளுக்கு அந்த சாப்பாடில் இறங்கும்போது சூப்பராக வந்து இருக்கும். அதனால் இந்த கொத்தமல்லியும் புதினாவையும் வந்து நம்ம எண்ணெயிலேயே போட்டு வதக்கிக்கலாம். கூடவே வந்து நான் 2 தக்காளியை வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் வந்து இதில் இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த தக்காளியும் வெங்காயமும் வந்து நல்லா வதங்கி வர வரைக்கும் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். ஒரு 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை வந்து போயிடும். அதுக்கடுத்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடலாம். கூடவே வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறதால காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1 கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன், அதனால் 2 கப் தண்ணி எடுத்திருக்கேன். நான் வந்து சாதாரண சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருந்தீங்கன்னா 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வந்து போதுமானது. இப்போ நம்மளோட தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசியை சேர்க்கணும். நான் வந்து சாதாரண சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருக்கேன். அந்த அரிசியை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சுருந்தாலும் அந்த தண்ணி இல்லாத மாதிரி வடிச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா நம்மளோட சாப்பாடு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு நம்ம லிட்டு போட்டு மூடிட்டோன்னா நம்மளோட சாப்பாடு வந்து ரெடியாக ஆரம்பிச்சிரும். ஸோ பார்த்திங்கன்னா சாப்பாடு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். வெயிட் போட்டுருங்க. மிதமான தீயில் வச்சிங்கன்னா 1 விசில் வர வரைக்கும் வச்சிட்ருங்க. வேகமாக வச்சிங்கன்னா 3 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா விசிலும் வந்தாச்சு, ப்ரெஷரும் இறங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாசனை உண்மையிலே வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சாப்பாடு கூட ஒடியாமல் நல்லா சூப்பராக பலபலன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.